தம்பி லைட் போட்டிருக்காரு. லெஃப்ட்டு எடுக்கிறாரா இல்லை மறந்துட்டு போட்டு உட்காந்துட்டாரா? இப்போ நின்னா பேட்டரி என்னத்துக்காருது? அது இவங்க நின்னா ரொம்ப நேரம் நிற்பாங்களே. இல்லை ஒரு ரேட்டு சொல்லிடுறேன். அவர் பாரு நார்மலாக தான் உட்காந்து ஃபோன் பேசுவார் போல. சொல்லிடுறேன் அவர்கிட்ட லைட் எரியுது. வெளியே கை பிடிக்காம லைட் ஆஃப் பண்ணி ஓகே சரிங்க. சூப்பர். நான் சொன்னேன்ல அப்பவுமே சும்மா தான் உட்காந்துருப்பார் பாவா. லைட் எரியுது தெரியல. வண்டி அப்படியே உட்காந்துரும். 3 மணி நேரம் 4 மணி நேரம் உட்காந்து அப்புறம் பேட்டரி உட்காந்துருச்சுன்னா இப்போ சிரமப்படுவார். வண்டி ஸ்டார்ட் ஆகாது. ஆமாம் ஆமாம். பாருங்க டோரே ஓப்பன் பண்ணலங்க அவரு. ஐயோ அந்த மேரில் எப்படின்னு ஏறுவார் பாவா. பாட சாமி. இப்போ டோர் அப்படியே சாத்திடும் பாருங்க. அழுத்துங்க வண்டி. கீழே ஸ்டாப்பிங் இருக்குதா இல்லைங்க? நல்லா அப்படியே வந்துட்டாப்புல உள்ள சல்லுன்னு.